உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய சிங்கிள் டோருக்கான ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் தாங்க பார்க்க போறோம். இதுல உங்களுக்கு இன்வெர்ட்டர், டைரக்ட் கூல் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்பில்டடா ஸ்டெபிலைசரோடவும் நம்மளுக்கு இந்த மாதிரி வரக்கூடிய சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இதை நம்ம 180 லிட்டர்ஸ்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே சிங்கிள் டோர்ல உங்களுக்கு வரும். 230க்கு மேல வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு டபுள் டோர், ஃபோர்ஸ் ஃப்ரீ இந்த மாதிரியான மாடல்ஸ்ல அவைலபிள் ஆயிடும். இப்போ நீங்க சிங்கிள் டோர் யாரெல்லாம் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீடுகள்ல நீங்க பேச்சுலர்ஸா இருக்கீங்க, இல்ல 2ல இருந்து ஒரு 3 பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு காம்பாக்டா இருக்கக்கூடியதான் இந்த சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர். இதுல ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர் கொடுத்திருக்கிறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் உங்களுக்கு கூல் டவுன் ஆயிட்டு திரும்பவும் கட் ஆஃப் ஆயிட்டு திரும்பவும் டெம்பரேச்சர் டிக்ரீஸ் ஆகும்போது திரும்பவும் உங்களுக்கு ஆன் ஆகும். சோ இது மூலமா பவர் சேவிங்ஸ் அப்படிங்கிறது இந்த இன்வெர்ட்டர் கம்ப்ரஸரை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய மாடல் எல்லாத்துலயுமே பெட்டராவே இருக்கும். டைரக்ட் கூலிங் டெக்னாலஜி இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த நேரமே உள்ள இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ் அண்ட் குட்டாவே இருக்கும். இந்த மாதிரியான இன்வெர்ட்டர்ல வரக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆனுவல் பவர் கன்சப்ஷன் ரொம்பவே குறைவா தாங்க எடுக்கும். while compared to நார்மல் ரெஃப்ரிஜரேட்டர் ஓல்டன் டேஸ்ல இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டோட நம்ம கம்பேர் பண்றோம் அப்படின்னா, இந்த மாதிரி வரக்கூடிய இன்வெர்ட்டர் பேசிஸ்ல இருக்கக்கூடிய எல்லா ரெஃப்ரிஜரேட்டருமே உங்களுக்கு சோலார் பவர்லயுமே தாராளமா ரன் ஆகும். 90 வோல்ட்ல இருந்து 310 வோல்ட் வரைக்கும் உங்களுக்கு வோல்டேஜ் ஃபிளக்சுவேஷன்ஸ்ல எப்படி இருந்தாலுமே இந்த மாதிரி வரக்கூடிய ஃப்ரிட்ஜ் நல்லா வித்ஸ்டாண்ட் பண்ணும். சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் அப்படி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட ஃப்ரீசர் கெபாசிட்டி லிட்டர் வைஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே கம்மியா இருக்கும். அந்த வகையில உங்களுக்கு 16ல இருந்து 18 அந்த மாதிரி ரேஞ்சில தான் கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி உள்ள வைக்கக்கூடிய ஃப்ரெஷ் ஃபுட் கெபாசிட்டியுமே உங்களுக்கு ஒரு 150ல இருந்து ஒரு 180 லிட்டருக்குள்ள தான் உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. சோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டரை நம்ம கம்மியான மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய வீடுகள்ல தான் பயன்படுத்தணும் அப்படிங்கறத ரெக்கமெண்ட் பண்றோம். 2 லிட்டருக்கான பாட்டில் ஸ்டோரேஜும் கொடுத்திருப்பாங்க. 2 கிலோ வரைக்கும் நீங்க வெயிட் வச்சீங்கனாலும் அதுல இருக்கக்கூடிய திக் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப் தாங்கக்கூடிய வகைகள்ல இருக்கணுங்க. கண்டிப்பா நீங்க வாங்கக்கூடிய அந்த ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் தின்னா இருந்ததுன்னா கண்டிப்பா broken ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாவே இருக்கு. இன்டீரியர்ல பல்ப்ஸ் கொடுத்திருப்பாங்க. நிறைய ப்ராடக்ட்ல எல்இடிஸ் கொடுத்திருப்பாங்க. ஒரு சில ப்ராடக்ட்ல பாத்தீங்கன்னா இன்கேண்டிசன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லோ பேசிஸ்ல வருங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு நைட் டைம்ல திங்ஸ் எடுக்கிறதுக்கு உள்ள ஸ்டோர் பண்றதுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபாஸ்டா ஐஸ் மேக் பண்ணக்கூடிய ஆப்ஷன், ஆன்டி பாக்டீரியலா வரக்கூடிய கேஸ்கெட்ஸ், நல்லா ஸ்பேஷியஸா இருக்கக்கூடிய சில்லர் ட்ரேஸ், ஆன்டி ரேட் பைட், சைலண்ட் ஆபரேஷன் இதெல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ உங்க வீடுகள்ல எலி வருது அப்படின்னா கண்டிப்பா ஆன்டி பைட் ப்ரொடக்ஷன் இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாம ஃப்ரிட்ஜ் ஓடுறதே நம்மளுக்கு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு சைலண்ட் ஆபரேட் ஆகிற மாதிரியான மாடலா தான் இந்த மாதிரி வரக்கூடிய இன்வெர்ட்டர் பேசிஸ்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் இருக்கும். வெஜிடபிள் பாஸ்கெட் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12.6 லிட்டர் அப்படின்ற மாதிரியான ரேஞ்சில் வருதுங்க. ஃப்ளோரல் பேட்டர்ன் டிசைனோடவும் உங்களுக்கு செக்யூரிட்டி லாக்ஸும் கொடுத்திருப்பாங்க. வேணுன்ற மாதிரி நீங்க லாக் பண்ணிக்கலாம். உள்ள உங்களுடைய திங்ஸ் எல்லாத்தையுமே நீங்க ஸ்டோர் பண்ணிட்டு சோ இது மூலமா குழந்தைங்க தேவையில்லாம அதை ஓபன் பண்றது அண்ட் பாத்தீங்கன்னா சரியா மூடாம இருக்கிற ப்ராப்ளம்லாம் இங்க அவாய்ட் ஆகுது. ஈஸியா ஹோம் இன்வெர்ட்டர்லயே இந்த ரெஃப்ரிஜரேட்டர் எல்லாமே ரன் ஆகும். பவர் கன்சப்ஷனும் ரொம்பவே கம்மியா தாங்க எடுக்கும். பெரும்பாலும் ரெஃப்ரிஜரேட்டர்ல பாத்தீங்கன்னா 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 10 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும் கொடுத்துருவாங்க. ஒரு நல்ல ரெஃப்ரிஜரேட்டர் சூஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் நீங்க கோ த்ரூ பண்ணிட்டீங்க அப்படின்னா பெர்ஃபெக்ட்டா நீங்க சூஸ் பண்ண முடியும். சோ அந்த வகையில ஒரு சில ப்ராடக்ட் உங்களுக்காக டீடைலா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். கண்டிப்பா பாருங்க, பிடிச்சிருந்தா பர்ச்சேஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 7th பிளேஸ்ல வோல்டாஸ் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். டாடா ப்ராடக்ட் 183 லிட்டருக்கான 5 ஸ்டார் சிங்கிள் டோர் மாடலுங்க. இது டைரக்ட் கூல் ரெஃப்ரிஜரேட்டர் வித் குயிக் ஃப்ரீஸ் ஆப்ஷனோட கொண்டு வந்திருக்காங்க. ஸ்பில் ப்ரூஃப் அட்ஜஸ்டபிள் டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப்ஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. 1 ஐஸ் ட்ரே, 1 எக் ட்ரே அண்ட் எல்இடி illumination ஆப்ஷனோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 15,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 63 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Whirlpool ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 4 ஸ்டார்ல இன்வெர்ட்டர் டைரக்ட் கூல் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலுங்க. இது இன்டெலிஜென்ஸ் இன்வெர்ட்டர் டெக்னாலஜி, ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் 0 வருது. 9 ஹவர்ஸ்க்கான கூலிங் ரிட்டென்ஷனும் ஜம்போ பாட்டில் ஸ்டோரேஜ் ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. இன்சுலேட்டட் கேபிலரி டெக்னாலஜி அண்ட் ஆட்டோ கனெக்டிவிட்டியும் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 15,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3,600 ரூபீஸ் அண்ட் வெரிஃபைடும் இருக்கு. இதுல
5th பிளேஸ்ல Godrej ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 180 லிட்டருக்கான 5-star டர்போ கூலிங் டெக்னாலஜியோட வருது. ஃபிக்ஸ்டு ஸ்பீட் கம்ப்ரஸர் வித் டர்போ கூலிங் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. ஃப்ரெஷ் ஃபுட் கெபாசிட்டி 163.5 லிட்டர் வரும். டர்போ கூல் வித் 54 mm கான திக்கஸ்ட் இன்சுலேஷன் அண்ட் வெஜிடேஷன் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 15,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 209 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல IFB ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 197 லிட்டர் 5-star டைரக்ட் கூல் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜிங் இது. எக்ஸ்ட்ராடினரி ஸ்டோரேஜ் வித் ஹியூமிடிட்டி கண்ட்ரோலோட வருது. ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் அண்ட் ஆன்டி பாக்டீரியல் கேஸ்கெட்ஸ் கொடுத்திருக்காங்க. 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 10 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 15,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 300 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல LG ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 5-star இன்வெர்டர் டைரக்ட் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா வருது. 2 to 3 மெம்பர்ஸ் கப்புள்ஸ் பேச்சுலர்ஸ் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். டஃப் அண்ட் கிளாஸ் வித் ஃப்ரேம் அண்ட் சைலண்ட் ஆபரேஷன் இருக்கு. டிரான்ஸ்பரண்ட் ஃப்ரீசர் பார் அண்ட் வெஜ் மாய்ஸ்ட் அண்ட் ஃப்ரெஷ் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 17,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 5,976 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல ஹையர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 5-star இன்வெர்டர் கம்ப்ரஸர் டைரக்ட் கூல் ஃப்ரிட்ஜிங் இது. ஃப்ரெஷ் ஃபுட் கெபாசிட்டி 197 லிட்டர் வரும். ஃப்ரீசர் கெபாசிட்டி 80 லிட்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் அண்ட் ஆன்டி பாக்டீரியல் கேஸ்கெட் அண்ட் LED லைட் கொடுத்திருக்காங்க. ஈஸி மேன் டிஃபோஸ்டிங் லாக் அண்ட் கீ ஆட்டோ கனெக்டிவிட்டி ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 18,290 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 176 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல Samsung ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 5-star பிரீமியம் சிங்கிள் டோர் டிஜிட்டல் இன்வெர்டர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் இது. ஃப்ரெஷ் ஃபுட் கெபாசிட்டி 197 லிட்டர் வரும். ஃப்ரெஷ் கெபாசிட்டி ஃப்ரீசர் கெபாசிட்டி 80 லிட்டர் வருது. டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப்ஸ் 3 லாக் கீ அண்ட் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. ஸ்மார்ட் இன்வெர்டர் கனெக்டிவிட்டி ஆப்ஷனும் ஆட்டோமேட்டிக்கா கனெக்டிவிட்டி ஆகிற மாதிரி இருக்கு. வித் எக்ட்ரேஸோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் பிரீமியமா வரனால 19,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1,530 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon அதெல்லாமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கம்பெனி பின் பண்ற வேணும் அப்படின்னு ஆஃபர் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீடியம்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் இருக்கேன். ஆர்டர் சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you, have a nice day.